நேச்சர் அண்ட் லைஃப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவுல காய்ச்சல், சளி, இருமல் அல்லது தொண்டை சம்மந்தப்பட்ட நோய்கள். இந்த 3 நோய்களையுமே குணப்படுத்தக்கூடிய ஒரு கஷாயம். ஒரே ஒரு கஷாயம் இந்த 3 நோய்களையும் குணப்படுத்தும். அத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு வீடியோவுக்கு கீழ ரெட் கலர்ல சப்ஸ்கிரைப் அப்படின்னு பட்டன் இருக்கும். அத கிளிக் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன கிளிக் பண்ணிருங்க. சரி, இப்போ நம்ம இந்த கஷாயத்த தயாரிக்கிறதுக்கான இன்கிரீடியன்ட்ட பார்ப்போம். 3 இன்கிரீடியன்ட் யூஸ் பண்ண போறோம். அது என்ன அப்படின்னா 3 மூலிகைகள். ஒண்ணு சுக்கு, இன்னொன்னு அதிமதுரம், அண்ட் 3வது அக்காரக்காரம் அப்படிங்கிற மூலிகை. இதில ஃபர்ஸ்ட்டு நம்ம சுக்குனுடைய மருத்துவ குணங்கள பத்தி பார்க்குறோம். சுக்குன்னா நமக்கு என்னன்னு தெரியும். இஞ்சிய வந்து காய்ஞ்சிருச்சுன்னா அதுக்கு பேரு சுக்கு. இதனுடைய மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்னா, இது தொண்டைக்கட்டு, குரல் கம்மல், அஜீரணம், வயிற்றுப்பருமல், வயிற்று சம்பந்தமான பிரச்சனை, வாய்வு தொல்லை இது எல்லாத்தையும் குணப்படுத்தும் ஒரு நல்ல மூலிகை. அடுத்தது அதிமதுரம். அதிமதுரம் வந்து அதனுடைய மூலிகை குணங்கள் வந்து ஏகப்பட்டது இருக்கு. அது வந்து உயிரை காக்கும் அதிமதுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில முக்கியமான மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்னா, சளி, தொண்டை கரகரப்பு, தொண்டை சம்மந்தமான பிரச்சனை இதையெல்லாம் சரி பண்ணும். அது மட்டும் இல்லாம சுகப்பிரசவம், வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், மூட்டு வலி, சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளிலே இது குணப்படுத்தும். அடுத்தது அக்காரக்காரம். இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை. இதனுடைய சில பயன்கள்னா, நுரையீரல் தொடர்பான எல்லா நோய்களுக்கும் இது ஒரு நல்ல மருந்து. தொண்டைக்கட்டு, தொண்டை வறட்சி, வாய் வறட்சி இந்த மாதிரி நோய்கள். சரி, இப்போ நம்ம இந்த கஷாயத்த எப்படி தயார் பண்றது அப்படிங்கிறத பார்ப்போம். சுக்கு, அதிமதுரம், அப்புறம் அக்காரக்காரம் இந்த 3யுமே நான் இப்படி பொடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இப்போ நாட்டு மருந்து கடையில கேட்டிங்கன்னா அது கிடைக்கும். நான் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். நாட்டு மருந்து கடையில போய் கேட்டிங்கன்னா வேராவும் கிடைக்கும். சுக்கு அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, காஞ்ச இஞ்சி தான் சுக்கு. அதிமதுரம், அக்காரக்காரம் 2மே வந்து வேர் மாதிரி இருக்கும். வேர் தான் அது. அக்காரக்கார இந்த மூலிகை செடியினுடைய வேர் தான் நம்ம அந்த வேருக்கு தான் வந்து மருத்துவ குணம் இருக்குது. இந்த 3யும் வேராகவும் வாங்கி நீங்கள் அப்படியும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இப்படி பொடி பண்ணி வச்சும் யூஸ் பண்ணலாம். பாத்திரத்தில் ஒரு 1½ ஸ்பூன் ஒரு 1½ ஸ்பூன் அளவுக்கு இந்த கலவை எடுத்துக்கோங்க. சுக்கு, அதிமதுரம், அக்காரக்காரம் கலந்த கலவையை ஒரு 1½ ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரி ஒரு சின்ன கிளாஸு ஒரு 3 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. அது தண்ணி ஊற்றிட்டு இப்போ இந்த பாத்திரத்தை ஒரு அடுப்பில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதை காய வைக்கணும். இப்போ இந்த கலவையை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நுரை மாதிரி வரும். ஸோ இப்படி நுரை வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அடுப்புலேருந்து இறக்கிடலாம். ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நல்லா வாசம் வரும். ஸ்மெல் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் அதை வடிகட்டி ஒரு கிளாஸில் ஊற்றி குடிக்கலாம். இது வந்து சளி, காய்ச்சல், இருமல், அதாவது தொண்டை சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களுக்குமே இது அருமருந்து. இதை குடித்த உடனே சரியாகும். இதை வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா அதில் இருக்கிற அதிமதுரம் வந்து இனிப்பு சுவையை தருது. அதனால் குழந்தைகளும் விரும்பி குடிப்பாங்க. பனங்கற்கண்டு போட்டு குடித்தா எப்படி இருக்கும், வெல்லம் போட்டு குடித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். நேயர்களே, என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உபயோகமானதாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.